ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। हरे कृष्णा डिवोटीज। பிரபு என்னோட வாய்ஸ் கேட்கலன்னு சொல்றாங்களே, எக்கோ வருதுன்னு சொல்றாங்களே, அப்படியா? கிளியரா தான் இருக்கு மாதாஜி. ஓ மாதாஜி, உங்களோட டிவைஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா பாருங்க, செக் பண்ணுங்க ப்ளீஸ். பிரபு நீங்க ஷேர் பண்றீங்களா? ஓகே, தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. அத்தியாயம் 4 ஞான யோகம். ஓகே லாவண்யா மாதாஜி, ஓகே. ஞான யோகம், அறிவின் யோகம். சோ இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் 3rd சாப்டர்ல நம்ம பார்த்தோம் கர்ம யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். கர்மங்களை எந்த மாதிரியாக செய்ய வேண்டும், செயல்களை எவ்வாறு செய்ய வேண்டும், அதன் மூலம் பகவானோடு எப்படி தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த சாப்டர்ல ஞான யோகத்தை பத்தி சொல்றார். ஞானத்தின் மூலமாக, சோ அறிவின் மூலமாக எப்படியெல்லாம் பகவானை ஞானிகளும் யோகிகளும் முனிவர்களும் தேடுகிறார்கள். சோ இதுதான் ஞான யோகம். அப்படி யோகம்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இது இஸ் a link between soul and super soul. பகவானுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்பு அப்படிங்கிறது தெரியும். சோ இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 3 நேத்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கறதுனுடைய ரீகேப் தான் இது. துரத்தல் அல்லது செயல். சோ செயல்களை எல்லாம் துறந்து விடு அப்படின்னு சொல்றீங்க, செயல்படு அப்படின்னு சொல்றீங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கே. நான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, என்னுடைய அறிவுக்கு இது எட்டல, நீங்க எனக்கு எது மிகவும் நன்மை தரும் அப்படிங்கறத சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனர் ஏகம் பதா, ஏதாவது ஒன்றை, எது எனக்கு ரொம்ப பெனிஃபிஷியல் அப்படின்னு கேட்கிறாரு. சோ அப்ப பகவான் என்ன சொல்றாரு, துரத்தல் அப்படிங்கிறது நல்லதுதான், ஆனா அது உனக்கு ஏத்ததில்ல. துரத்தல் அப்படிங்கிறது செயல்களை எல்லாம் துறந்து விடுவது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு அர்ஜுனர். ஆனா செயல்களை எல்லாம் துறந்து விடுவது அப்படி கிடையாது. துரத்தல் அப்படின்னா சந்நியாசம், ஆனா நீ ஒரு சத்திரியன், அது உனக்கு ஏற்றது கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப செயல்படு அப்படின்னு சொல்றீங்க, எப்படி செயல்படுவது
அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றார், கர்மங்களை எல்லாம் எனக்கு அர்ப்பணித்து விடு. எனக்கு அர்ப்பணித்து விட்டால் அதிலிருந்து பாவ விளைவுகள் எல்லாம் வந்து உன்னை சேராது. அந்த மாதிரி சொல்றார். அடுத்தது நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்ன? ஞான யோகம் எது ரொம்ப பெருசு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிஷ்காம கர்ம யோகம் தான் பெருசு. ஞான யோகம் அப்படிங்கிறது அறிவின் மூலமாக, அறிவை வந்து தேடுவதன் மூலமாக பகவானை வந்து அதில் தேடுகிறார்கள். நிறைய ஞானிகளும் நிறைய கிரந்தங்களை படிப்பது, ஸ்கிரிப்சர்ஸ படிக்கிறது, வேதங்களை படிப்பது, அதிலே வந்து பகவானை வந்து அடைய முடியுமா அப்படின்னு தேடுறாங்க. ஆனா அதை விடவும் உயர்ந்தது எது அப்படின்னு பார்த்தா நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சுயநலமே இல்லாமல் ஆச்சாரியர்கள் எல்லாம் பொதுநலத்தோடு செயல்படுவார்கள். அவங்களுக்கு சுயநலம் அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஒரு யக்னம் நடத்துறாங்க அப்படின்னா அவங்க வந்து உலக சேமத்துக்காக தான் வந்து யக்னங்கள் நடத்துவார்கள். அதுல வருகின்ற புண்ணியத்தை கூட அவர்களுக்கு வந்து எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதையுமே வந்து உலக மக்களுக்காக வந்து அர்ப்பணித்து விடுவார்கள். சோ அப்படிப்பட்ட யோகம் வந்து நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து கர்ம காண்டம். கர்ம காண்டம் அப்படின்னா நம்ம என்னன்னு கர்ம யோகம் நம்ம பார்த்தோம். கர்ம யோகா அப்படின்னா நம்ம வந்து பகவானை வந்து சென்டர்ல வச்சுக்கிட்டு நம்ம வந்து பகவானுக்கு எல்லா செயல்களையுமே வந்து அர்ப்பணிப்பது. பிரவர்த்திதம் சக்கரம் அப்படிங்கிறதும் பார்த்தோம். எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்னா, சோ ஒரு மன்னன் எந்த வழியில போறாரோ அதே வழியில தான் மக்களும் நடப்பார்கள். சோ நம்ம வீட்டுல குழந்தைகள் எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம வந்து நடந்து காட்டணும். சோ அதை பார்த்து சின்ன குழந்தைங்க அப்பா எப்படி செய்வார், அம்மா எப்படி செய்வாங்க, அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் வந்து இந்த மாதிரி நடந்துப்பாங்க அப்படின்னு அவங்களும் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி எடுத்துக்காட்டாக இருங்கள். பெரிய மனிதர்கள் எல்லோருமே மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவார்கள். யத் யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. சோ மிகப்பெரிய எதிரி யார்? இகவைரினம் யார் அப்படின்னா நம்முடைய காமங்கள், ஆசைகள். இதுதான். இந்த ஆசைகள்ல கூட நம்ம 3 வகையான நிலைகளை பார்த்தோம். 3 வகையான நிலைகள். ஃபர்ஸ்ட் ஒரு ஆசை வந்து என்னன்னா, நெருப்பை வந்து புகை சூழ்ந்து இருக்கிறது. அது முதல் வகையான ஆசை, காமத்தின் ஃபர்ஸ்ட் நிலை. அப்புறம் இன்னும் கொஞ்சம் அடுத்தது என்னன்னா, கண்ணாடியை வந்து தூசி மூடி இருந்தது. அடுத்தது 3வது என்னன்னா, கருவை வந்து கருப்பை மூடி இருந்தது. சோ முதல் வகை வந்து அங்க வந்து முதல் வகையில அந்த நெருப்பு புகை பார்த்தோம் இல்லைங்களா, அதுல வந்து பக்தி இருக்குது. ஆனா வந்து அதை நன்றாக கிளறி விட்டு, நன்றாக கொழுந்து விட்டு எரிய செய்தால் அவர்களுக்கு பக்தி செல்வதற்கு, பக்தி பாதையில் போவதற்கு அவர்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. சோ அது வந்து மனித பிறப்போட ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ இந்த மனித பிறப்பு அப்படிங்கறதை வந்து பக்தி செய்வதற்காகத்தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து கண்ணாடியை தூசி மூடி இருக்கிறதே, அதை வந்து தொடச்சு நிறைய வந்து ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணினா பக்திக்கு வருவதற்கு வழி இருக்கிறது. அது யாரோட ஒப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பறவைகள், விலங்குகள் இதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து கருவில் வந்து இருக்கிற கருப்பைக்குள்ள வந்து கரு இருக்கிறது. அது வந்து ரொம்ப கையாலாகாத நிலையில் இருக்கிறது. எதுவுமே செய்ய முடியாது. அதை வந்து எதோட ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள்? மரத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. சோ இவங்க எல்லாமே வந்து அஞ்ஞானத்தில் இருக்கிறார்கள். இவங்களுக்கு என்ன நம்ம வந்து பக்தி எடுத்து சொன்னாலும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. எங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு நம்மளதான் வந்து திட்டுவாங்களே ஒழிய அவங்க பக்திக்கு வர மாட்டார்கள். சோ இந்த மாதிரி காமத்தின் நிலைகள் அப்படிங்கிறது வந்து 3 வகையாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். சோ காமமே நம்முடைய மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுல இருந்து தெரிகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்தது அத்தியாயம் 4 சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு 1லிருந்து 10 வரைக்கும். சோ ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படிங்கிறது முக்கியமான சொல். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். யயதா மாம் பிரபாத்தியந்தே. சோ அனைத்து பாதைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு முதலே ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே சொன்னேன்னு நினைக்கிறேன். 4 சம்பிரதாயங்கள் இருக்கிறது. அத்தன்டிக் சம்பிரதாயங்கள் எல்லாமே என்ன எதை தேடுகிறது அப்படின்னா பகவானை தான் சென்று அடைகிறது. எப்படி எங்கெங்கயோ வந்து தோன்றுகின்ற ஆறுகள் எல்லாருமே கடலிலே போய் கலப்பதை போல எந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் சரி, அது வந்து கடல் மாதிரி இருக்கிற பகவானை தான் வந்து அடைய வேண்டும்.
சோ எல்லாருடைய குறிக்கோளும் என்ன? பகவானை அடைவது அப்படிங்கிறதுதான். சோ பகவான் தான் வந்து வர்ணாசிரம தர்மத்தை வந்து உருவாக்கியவராக இருக்கிறார். சோ அத வந்து நம்ம பார்த்தோம். சோ இப்பவும் நம்ம மறுபடியும் பார்க்க போறோம். அடுத்தது கர்மயோகா. கர்மயோகா அப்படின்னா பகவானுக்கு நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாமே வந்து செயல்களை செய்யணும். ஆனா பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். கர்மணோகி அபி போத்தவ்யம். இப்ப அத மறுபடியும் சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ வேலைக்கு போறோம். நம்மளுக்கு மாசமான ஒரு சம்பளம் கிடைக்கிறது. அந்த சம்பளத்துல ஒரு சிறு பகுதியை வந்து பகவத் கைங்கரியங்களுக்கு செலவு பண்ணணும். ஒரு சிறு பகுதியை வந்து ஏழை எளியவர்களுக்கு செலவு பண்ணணும். ஒரு பகுதியை வந்து குடும்பத்திற்காகவும், அம்மா அப்பாக்காக, மனைவி குழந்தைகளுக்காக செலவு பண்ணணும். ஒரு சிறு பகுதியை வந்து நம்முடைய ஏதாவது ஆபத்து காலங்கள்ல ஃபியூச்சர் யூஸ் அதுக்கு எடுத்து வைக்கணும். அந்த மாதிரியாக நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை இந்த மாதிரி பிரிச்சு பகவத் கைங்கரியம் முதல்ல, அப்புறம் மத்த எல்லாத்துக்குமே அந்த மாதிரி பயன்படுத்தினா அது வந்து அது பகவானுடைய அருளாலேயே இந்த சம்பளம் எனக்கு கிடைத்தது அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கணுமே ஒழிய, இது நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன், இது என்னாலதான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இருக்கக்கூடாது. ஆனா ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க வந்து நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன், இந்த சம்பாத்தியம் முழுக்க எனக்கு மட்டும்தான். அதுல இருந்து வந்து யாருக்கும் வந்து பகவத் கைங்கரியத்திற்கோ குடும்பத்திற்கோ எதுக்குமே பயன்படுத்தாம செல்பிஷா இருப்பாங்க. அவங்க வந்து கர்மீஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறாங்க. கர்மி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். சோ கர்ம யோகம் வேற, கர்மி அப்படிங்கிறவங்க வேற. சோ தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். சோ தியாகங்கள் இல்லாம குடும்பங்கள் கூட கிடையாது. தியாகங்கள் இல்லாம சமுதாயம் கூட கிடையாது. எத்தனையோ தியாகங்கள் பண்ணிதான் நம்மளுக்கு சுதந்திரமே கிடைச்சது நம்மளுக்கு தெரியும். சோ அதே மாதிரிதான் வீட்டுல கூட எடுத்துக்கோங்க. வீட்டுல லேடிஸ் வந்து காலங்காத்தால எழுந்திருச்சு அவங்க 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அவங்க சமையல் பண்ணி டிஃபன் பாக்ஸ்ல பேக் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்பலைன்னா அவங்க அந்த தூக்கத்தை தியாகம் செய்கிறார்கள். குடும்ப தலைவர்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. குழந்தைகளை படிக்க வைக்கணும், ஏதாவது ஒரு வீடு கட்டணும், குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய நிறைய இந்த குடும்ப தலைவர்களும் வந்து தங்களுடைய ஆசாபாசங்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு அவங்களும் வந்து தியாகங்கள் செய்கிறார்கள். சோ நாட்டு தலைவர்கள் எடுத்துக்கோங்க, எல்லாருமே தியாகம் இல்லாமல் வந்து நம்மளுக்கு வேற வழியே இல்லை. அதை செஞ்சுதான் நம்ம வந்து நம்மளுடைய லட்சியத்தை வந்து அடைய முடியும். ஞான யக்ன பரந்தப அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. அறிவின் ஆழ்நிலை சுருக்கம் தத்வித்தி பிரணிபாதேன அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம சாப்டர்க்குள்ள போகும்போது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு, இதுதான் நம்ம பகவத்கீதை உண்மையுருவில் அந்த புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜ் கொடுத்திருக்காங்க. நீங்க ஒரு சிலர் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வச்சிடலன்னா கூட நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து வேதா பேஸ் ஆன்லைன்ல நீங்க போய் படிச்சுக்கலாம். அங்க புக் இருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க அங்க போய் படிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையினுடைய வரலாறு. சோ பகவத்கீதை வந்து எப்படி தோன்றியது அப்படின்னு இங்க வரலாறு கொடுத்திருக்காங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்தே யோகம் प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह மனு இஷ்வாகவே பிரவீத். சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுலத் தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதை முறையே உபதேசித்தனர். நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அர்ஜுனருக்கு தான் வந்து குருச்சேத்திர போர்க்களத்துல பகவான் வந்து இதை உபதேசித்தார் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கும் முன்னாடியே வந்து சூரிய பகவானுக்கு வந்து இதை வந்து உபதேசித்திருக்கிறார். சோ அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம், சோ இது ஒரு விஞ்ஞானம், யோக விஞ்ஞானம் இங்க சொல்றாங்க. சோ சூரிய தேவனான விவஸ்வானுக்கு, சூரிய தேவனுடைய பெயர் தான் வந்து விவஸ்வான் அப்படிங்கிறது. ஒரே ஒரு நிமிஷம், நான் பிரபு நான் ஃபேன் போடுறேன், நீங்க எப்படி சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன் அப்படிங்கிறாரு. பிரபு வாய்ஸ் எப்படி இருக்கு? ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ விவஸ்வான் அப்படிங்கிறது சூரிய தேவனுடைய பெயர். சோ சூரிய தேவன் இப்ப வந்து நம்ம வீட்டுல கார் வண்டிக்கு ஏதாவது டிரைவர் இருக்கும் இல்லைங்களா? சோ அந்த டிரைவர் அப்படிங்கிறது வந்து அவருடைய போஸ்ட். அந்த டிரைவருக்கு சுரேஷ்னோ ரமேஷ்னோ சதீஷ்னோ ஏதாவது ஒரு பேர் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் சூரிய தேவன் அப்படிங்கிறது அவருடைய போஸ்ட், அவர் வகிக்கின்ற போஸ்ட். சோ அவருடைய பதவி, அவருடைய பெயர் என்ன அப்படின்னா விவஸ்வான். சோ இந்த விவஸ்வானுக்கு தான் ஃபர்ஸ்ட் இந்த யோக விஞ்ஞானமாகிய பகவத்கீதையை வந்து அவர் உபதேசிக்கிறார். சோ விவஸ்வான் என்ன பண்றார் அப்படின்னா மனிதகுல தந்தையான மனுவுக்கு அதை வந்து உபதேசிக்கிறார். அவர் யார் மனிதகுல தந்தை அப்படின்னா சூரிய தேவனுடைய பிள்ளை. அவருடைய பிள்ளைக்கு தான் வந்து உபதேசிக்கிறார், மனுவுக்கு உபதேசிக்கிறார். மனு என்ன பண்றார்? அவருடைய பிள்ளையான இஷ்வாகு மன்னனுக்கு உபதேசிக்கிறார். சோ இந்த இஷ்வாகு மன்னர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வரும். இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ரீ ராமபிரானுடைய பாட்டனார் தான் இஷ்வாகு மன்னர். சோ இந்த மாதிரிதான் வந்து அவங்க வந்து உபதேசம் பண்ணுகிறார்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்க தெரிகிறது. சோ இங்க பிரம்மாவை ஃபர்ஸ்ட் படைக்கிறாரு. 1000 வருடங்கள் அவர் வந்து தவம் இருக்கிறார், வேதங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறார் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இந்த விஞ்ஞானத்தையும் கூட அவர் வந்து ஃபர்ஸ்ட் விவஸ்வானுக்கும், விவஸ்வான் மனுவுக்கும், மனு வந்து இஷ்வாகு மன்னருக்கும் வந்து அவங்க வந்து உபதேசம் செய்கிறார்கள். ஏன் வந்து மன்னர்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள் அப்படின்னு கேட்டா, மன்னர்கள் அந்த காலத்துல வந்து செயின்ட்லி பீப்புளா இருந்தாங்க, ஆன்மீக பற்று கொண்டவர்களாக இருந்தார்கள், மக்களை வந்து ஆன்மீக பாதையிலே வந்து வழிநடத்துபவர்களாக வந்து அவர்கள் இருந்தார்கள். அதனாலதான் மக்களுக்கு மன்னர்களுக்கு உபதேசித்தால் அவர்கள் மக்களை வந்து நல்வழிப்படுத்துவார்கள் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி மன்னர்களுக்கு வந்து அவர்கள் வந்து உபதேசிக்கின்றார்கள் அப்படிங்கிறது இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. 4.2 வந்துருச்சு மாதாஜி. இப்பதான் பிரபு வந்துச்சு. பகவத்கீதையின் வரலாறு. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுக சகலானேக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. சோ உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனித மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. சோ இது வந்து விஞ்ஞானம், உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டது. சோ அவங்க ஒவ்வொருத்தர் வந்து அடுத்தவங்களுக்கு போதிக்கிறாங்க, அவர் வந்து தன்னுடைய சீடருக்கு போதிக்கிறாங்க, அந்த மாதிரி மன்னர்களுக்கு வந்து சேர்கிறது. சோ ஆனா இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும்போது ராமபிரான் காலத்துக்கு அப்புறமா அது வந்து காலப்போக்குல மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. ஆனா மறையல ஆக்சுவலா, ஆனா அத ஃபாலோவர்ஸ் வந்து ஜாஸ்தி இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. சோ அதுக்கப்புறமா என்ன நடக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்த்தோம், இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது வந்து 4 பரம்பரா சம்பிரதாயம், 4 சம்பிரதாயம். பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், பிரம்மா கிருஷ்ணர் கிட்ட எல்லாருடைய குறிக்கோளுமே வந்து பகவானை அடைவதுதான். சோ பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், அதனுடைய ஆச்சாரியர் மத்வாச்சாரியார். ஸ்ரீ சம்பிரதாயம் லக்ஷ்மி தாயார், அதனுடைய ஆச்சாரியர் ராமானுஜாச்சாரியார். ருத்ர சம்பிரதாயம் பகவான் லார்ட் சிவா, அதுல முக்கியமான ஆச்சாரியர் விஷ்ணு சுவாமிகள். இது வந்து பிரம்மனுடைய குமாரர்கள், சனத் குமாரர்கள் 4 பேர். அதன் மூலம் அதுல வந்து முக்கியமான ஆச்சாரியர் நிம்பார்க்காச்சாரியார். சோ எல்லாருடைய குறிக்கோளும் என்னவாக இருக்கிறது? பகவானை சென்று அடைவதுதான் அப்படிங்கிறது தான். சோ இங்க வந்து பரம்பரா பிராப்தம் அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா? ஏவம் பரம்பரா பிராப்தம். சோ பகவான் பிரம்மாவுக்கு வேதங்களை கற்பிக்கிறார்,
நாரதர், அதுக்கப்புறம் குருமார்கள், அப்படியே வந்து நம்ம பிரபுபாதா. சோ இந்த மாதிரி ஒரு குரு பரம்பரையிலிருந்து வந்தவங்க கிட்டதான் நம்ம வந்து உபதேசத்தை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு மறுபடியும் வந்து வலியுறுத்துகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. இப்போ அர்ஜுனருக்கு வந்து ஒரு கொஸ்டின். நானும் நீங்களும் சேம் தானே, என்னோட ஃப்ரெண்டு தானே நீங்க, நம்ம 2 பேரும் சமகாலத்தவர்கள் தானே, அப்புறம் எப்படி ரொம்ப வயசான சூரிய தேவனுக்கு நீங்கள் எப்படி வந்து இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து உபதேசித்தீர்கள் அப்படின்னு கேக்குறாரு. இந்த கொஸ்டின் கரெக்ட் தானே? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், யாராவது சாட்ல போடுங்க. இந்த கொஸ்டின் கரெக்டா இல்லையா? நம்ம 2 பேரும் சேம் ஏஜ் குரூப்ல இருக்கிறோம். நீங்க எப்படி வந்து சூரிய தேவன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப வயசானவர், அவருக்கு நீங்க எப்படி உபதேசம் பண்ணியிருக்க முடியும்? எஸ் எஸ் மாதாஜி, எஸ் பிரேம்குமார். ஆமா, இந்த இந்த கொஸ்டின் அவருக்கு வந்திருக்கு. ஆனாலும் அவர் கேட்கிறார், அது ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவராயிற்றே. எஸ் அனந்தகுமார் பிரபு, தேங்க்யூ. வெங்கலட்சுமி மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. அதுக்கு பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பகூனி வியதீனானி ஜன்மனி தவசார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். பிரபு கொஞ்சம் அந்த இதை இது பண்ணுங்க பிரபு, ப்ளீஸ் மூவ் அப்படின்னு வருது இல்லையா, எனக்கு அது மறைக்கிறது. அது சாட் ஓபன் பண்ண மாதாஜி, அதனால அந்த மாதிரி வந்து இருக்கு, ஏன்னு தெரியல. அதை டிசேபிள் பண்ணிடுங்க சாட். ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிர்க்கச் செய்பவனே, அது உன்னால் முடியாது. இப்ப உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வருஷங்கள், நிறைய பிறவிகளின் போது நம்ம 2 பேரும் ஒன்னாதான் பிறந்திருக்கோம். ஒன்னாவே பிறந்தோம், ஒன்னாவே வந்து வாழ்ந்துகிட்டோ இருக்கிறோம். அந்த பிறவிகளை எல்லாம் என்னால நினைவுபடுத்த முடியும், ஆனா உன்னால முடியாது அப்படின்னு சொல்றார். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்ல முடியும். அதிதி கௌசிக முனிவர், இவங்க கௌசிக முனிவர் தெரியும் உங்களுக்கு சரிங்களா? கௌதம முனிவர், அதிதி கௌசிக முனிவர், இவங்க 2 பேத்துக்கும் பிள்ளைகளாக நரநாராயணர்கள் பிறந்தார்கள். நரன் நாராயணர் ட்வின்ஸ் சரிங்களா? இவங்க யார் அப்படின்னு கேட்டா, பகவான் விஷ்ணுவும், விஷ்ணு ராமர் கிருஷ்ணர் எல்லாம் வேற வேற இல்ல, எல்லாருமே ஒண்ணுதான். சோ விஷ்ணுவும் நம்ம அர்ஜுனரும் தான் நரநாராயணர்களாக அவங்களுக்கு பிள்ளைகளாக வந்து அவதரித்தார்கள். சோ ஏன் வந்து அவதரித்தார்கள் அப்படின்னு கேட்டா, ஒரு அசுரன், அவனுக்கு வந்து சகஸ்ர கவசன் அப்படின்னு பேரு. அவன் வந்து லார்ட் சிவா கிட்ட போய் நிறைய வரங்களை வாங்கி அவன் வந்து யாராலையுமே வெல்ல முடியவில்லை. சோ அந்த மாதிரி அவங்க வந்து வரம் வாங்கிட்டாங்கன்னா அவங்களை கையில பிடிக்கவே முடியாது. தேவர்களை யார பாக்குறாங்களோ வந்து அவங்க வந்து கொன்னு குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய அட்டகாசம் வந்து தாங்க முடியாம இருக்கும். தேவர்கள் எல்லாம் போய் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எல்லோரும் வந்து இந்த நரநாராயண இடம் வந்து அவனை பத்தி சொல்றாங்க, இவனுடைய அக்கிரமங்களை தாங்க முடியல, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு வந்து வேண்டி கேட்கும் போது, இந்த நரநாராயணர்கள் வந்து பத்ரிகாசிரமம் பக்கத்துல அவங்க வந்து ஒரு குகையில போய் 10,000 வருடங்கள் வந்து 2 பேருமே தவம் பண்றாங்க. ஒருத்தர் வந்து 10,000 வருடம் தவம் செய்து அவனுடைய ஒரு கவசத்தை, அவனோட சண்டை போடுவாங்க, அவன் ரொம்ப பயங்கரமான சக்தி படைத்தவனாக இருந்தான். அவனுடைய ஒரு கவசத்தை வந்து அகற்றுவதற்கே வந்து இத்தனை வருடங்கள் வந்து தவம் செய்ய வேண்டும். சோ அந்த மாதிரி தவம் செய்து வலிமை கிடைத்தால் மட்டுமே ஒரு கவசத்தை நீக்க முடியும். சோ இது வந்து ரொம்ப நீண்ட காலம் நடந்து கொண்டிருந்த போர் இது.
சோ இந்த மாதிரி ஒருத்தர் வந்து தவம் செய்வாங்க, ஒருத்தர் வந்து அவனோட போர் செஞ்சு ஒரு கவசத்தை அகற்றுவாங்க. சோ அடுத்தது வந்து இவர் வந்து தவம் செய்வார், இவர் வந்து தவம் செய்துட்டு இருந்தவர் வந்து போர் புரிவார். சோ இந்த மாதிரியே வந்து மாத்தி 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 அவர்கள் வந்து 999 999 கவசத்தை வந்து அவர்கள் வந்து அகற்றிவிட்டார்கள். அகற்றினதுக்கு அப்புறம் அவனுக்கு இன்னும் ஒரே ஒரு கவசம் தான் இருக்கிறது. ஆனா அந்த கவசத்தை அகற்ற முற்படும் போது அவன் என்ன பண்ணிட்டான், அந்த சகஸ்ர கவசன் பயந்து அவன் போய் சூரிய தேவனிடம் தஞ்சமடைந்து விட்டான். சூரிய தேவனிடம் தஞ்சமடைந்து விட்டதனால இவங்கனால அந்த கவசத்தை வந்து அவன் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். இன்னும் ஒரு கவசம் வந்து அவனோடயே இருக்கிறது. சோ அந்த ஒரு கவசத்தோட தான் கர்ணன் அப்படிங்கிறவன் சூரியனுடைய பிள்ளையாக குந்தி தேவிக்கு பிறந்தான். சோ அந்த ஒரு கவசத்தை நீக்கணும் அப்படின்னா இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கணும். அதனாலதான் அந்த குருச்சேத்திர போர்ல இவங்க 2 பேருமே சேர்ந்து அந்த ஒரு கவசத்தை வந்து நீக்கி அந்த கர்ணன் அப்படிங்கிற அந்த சகச கவசன் அவனுடைய முற்பிறவி அவனை கொல்ல முடிந்தது. சோ இந்த மாதிரி நிறைய பிறவிகள் நானும் நீயும் ஒன்னா இருந்திருக்கோம் அர்ஜுனா. இந்த மாதிரி நான் சொல்ல முடியும். ஆனா உனக்கு வந்து அதெல்லாம் ஞாபகம் இருக்காது அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். இந்த குருச்சேத்திர போர் நடக்கும் போது அவருக்கு வந்து 125 வயதுக்கு மேல ஆயிடுச்சு. நிறைய பேரப்பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க பகவான் கிருஷ்ணருக்கு. ஆனா பகவான் கிருஷ்ணர் என்னைக்குமே 25 வயது கட்டிலங்காளையாகத்தான் இருக்கிறார். எங்கேயாவது வயசான கிருஷ்ணரை நம்ம பார்த்திருக்கோமா? படங்கள்லயோ பிக்சர்ஸ் எங்கேயாவது பார்த்திருக்கோமா? இருக்கவே இருக்காது. ஏன்னா அவருடைய உடம்பிற்கு வந்து ஆன்மீகமான உடம்பு, எந்த மாற்றங்களும் கிடையாது. நமக்குதான் வந்து 2 விதமான உடல்கள் இருக்கு. அதெல்லாம் பின்னாடி அடுத்த வரும்போது பார்க்க போறோம். சோ அந்த மாதிரி நம்முடைய உடல் வந்து பௌதீகத்தால் ஆனது, பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியது, நிரந்தரமற்றது. ஆனா பகவானுடையது அந்த மாதிரி கிடையாது. சோ அவருடைய உடம்பு அப்படிங்கிறது வந்து ஆன்மீகமானது. சோ அவருக்கு வந்து எந்த சேஞ்சஸ்மே கிடையாது அப்படிங்கிறதும் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பிரம்மாவின் ஆயுள் காலத்தை பத்தி இங்க போட்டிருக்காங்க. இது ஃபுல்லா வந்து மேத்ஸ் தான். சோ நீங்க வந்து பாத்துக்கோங்க. நான் இப்ப சொல்றேன். இது வந்து நம்மளுக்கு தெரியும் 4 யுகங்கள் இருக்கு. யுகங்கள் 4. சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்ப எந்த யுகத்துல இருக்கோம் அப்படின்னா கலியுகத்துல இருக்கிறோம். இந்த கலியுகம் அப்படிங்கிறது வந்து கடைசி யுகம். சோ அதுக்கும் முன்னாடி என்ன யுகம் இருந்திருக்கு? ஃபர்ஸ்ட் யுகம் என்ன அப்படின்னு கேட்டா சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் முடிஞ்சிட்டு இப்ப நம்ம இந்த கிரீன் கலர்ல இருக்கிற கலியுகத்துல நம்ம இருக்கிறோம். இதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு கேட்டா கலியுகத்தின் ஆயுட்காலம் 4,32,000 ஆண்டுகள். கலியுகத்தினுடைய ஆயுள் காலம். இதுக்கும் முன்னாடி ஒரு யுகம் இருந்திருக்கு, துவாபர யுகம். அதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 4,32,000 into 2, இதனுடைய 2 மடங்கு. சோ அதுதான் வந்து துவாபர யுகம். சோ இந்த இதனுடைய 3 மடங்கு தான் வந்து திரேதா யுகம். இதனுடைய 4 மடங்கு தான் வந்து சத்திய யுகம். நீங்க into 4 அப்படி போட்டு பார்த்துக்கோங்களேன். இவ்வளவு வரும் சரிங்களா? 10 லட்சம் மில்லியன் ஆண்டுகள் அந்த மாதிரி எல்லாம் வரும் சரிங்களா? சோ இதெல்லாம் வந்து இதனுடைய லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. சோ இந்த 4,32,000 அப்படிங்கிறது கலியுகத்தினுடைய, நம்ம இதெல்லாம் விட்டுடலாம், நமக்கு முடிஞ்சு போச்சு. இந்த 4,32,000 அப்படிங்கிறது கலியுகத்தின் ஆண்டுகள். சோ இந்த 4,32,000 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். அதாவது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த 4 சேர்த்து அதுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு வந்து திவ்ய யுகம் அப்படின்னு பேரு. இந்த 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தால் ஒரு மன்வந்தரம் அப்படின்னு பேரு. 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தால் அதுக்கு பேரு வந்து மன்வந்தரம் அப்படின்னு பேரு. சோ மன்வந்தரம் அப்படிங்கிறது வந்து இப்ப வந்து நம்ம எத்தனாவது மன்வந்தரத்துல இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா 7வது மன்வந்தரம். 7வது மன்வந்தரம் வைவஸ்தவ மன்வந்தரம். நீங்க போய் கோயில்ல அர்ச்சனைக்கு கொடுக்கும் போது சொல்லுவாங்க இல்லைங்களா? வைவஸ்தர மன்வந்திரே அப்படி சொல்லுவாங்க. நீங்க வேணா கவனிச்சு பாருங்க. அப்ப வந்து நம்ம இந்த மன்வந்தரத்துல திதி எல்லாமே சொல்லி அவங்க வந்து அர்ச்சனை பண்ணும்போது இந்த மன்வந்தரத்தோட பேரை வந்து அவங்க சொல்றத நீங்க கேட்பீங்க.
சோ இந்த மாதிரி தான் வந்து மன்வந்திரம் கணக்கிடப்படுகிறது. சோ அடுத்தது வந்து கல்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. சோ இதுல வந்து 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம் அப்படின்னு சொன்னோம். 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு கல்பம். 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு கல்பம். ஒரு கல்பம் எப்படிங்கிறது ஆஃப் அ டே ஆஃப் பிரம்மா. அதாவது 24 மணி நேரம், நம்மளுக்கு வந்து 24 ஹவர்ஸ். அதுல பாதி 12 மணி நேரம் அப்படிங்கிறது தான் இவருடைய ஒரு கல்பம், பிரம்மாவினுடைய ஒரு கல்பம். நம்மளுக்கு தெரியும் தேவர்களுடைய 6 மாசம் வந்து நம்மளுக்கு ஒரு நாள் அப்படின்னு எல்லாம் நம்ம கணக்கு பண்றோம் இல்லைங்களா? அப்ப தேவர்களுக்கே அப்படின்னா பிரம்மாவுக்கு எப்படி இருக்கும் இல்லைங்களா? அதை விட ஜாஸ்தியா இருக்கும். சோ 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு கல்பம். ஒரு கல்பம் அப்படிங்கிறது டே டைம் ஆஃப் பிரம்மா. அப்ப 2 கல்பங்கள் சேர்ந்ததுன்னா டே அண்ட் நைட் டைம் ஆஃப் பிரம்மா அப்படிங்கிறது. சோ அது வந்து எவ்வளவு இயர் இருக்கும் ஹியூமன் இயர்ஸ்ல கால்குலேட் பண்ணா 8.64 பில்லியன் ஹியூமன் இயர்ஸா இருக்கும். சோ இதுதான். சோ இத வந்து 12 மந்த்ஸ் அந்த மாதிரி 12 மந்த்ஸ் கனெக்ட் பண்ணினீங்க அப்படின்னா பிரம்மாவினுடைய ஆயுட்காலம் 311 ட்ரில்லியன் இயர்ஸ். 0.04 trillion years, 311.04 trillion years அப்படின்னு நீங்க வந்து கணக்கு பண்ண முடியும். அதுதான் இங்க வந்து பிரம்மாவினுடைய ஆயுட்காலமாக சொல்லப்படுது. இதோ இங்க இருப்பாரு 311.04 லட்ச கோடி ஆண்டுகள் வந்து பிரம்மாவின் பகல் மற்றும் இரவு அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் பிரம்மாவினுடைய ஆயுட்காலம். சோ இதை பத்தி கிளாஸ் எடுக்கணும்னா நிறைய கிளாஸ் எடுத்துக்கிட்டே போலாம். அடுத்த ஸ்லைடுக்கு போகும். இப்போ பிரம்மா வந்து அந்த 311 டிவைடட் பை 2 அப்படின்னு போட்டா 155 இயர்ஸ் வந்து அவர் முடிச்சுட்டாரு. அவருடைய ஆயுட்காலம் 50% முடிஞ்சிருச்சு. சோ 6 மன்வந்தரங்களும் முடிஞ்சிருச்சு. சோ இதெல்லாமே முடிந்த யுகங்கள். சரிங்களா? இப்ப கலிகாலத்துல வந்து நம்ம எத்தனை வருஷங்கள் வந்து 4,32,000 சொன்னோம். அதுல எத்தனை வருஷங்கள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா 5,117 வருஷங்கள் தான் முடிஞ்சிருக்கு. சோ ரொம்ப சொற்ப காலம் தான் முடிஞ்சிருக்கு. அந்த சொற்ப காலத்திலேயே இங்க நடக்கிற அக்கிரமங்களை எல்லாம் வந்து நம்மளால தாங்க முடியல. அப்ப போக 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 எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. சோ அதுதான் சொல்லியிருக்காங்க. சோ இப்ப பிரம்மாவினுடைய ஆயுட்காலம் வந்து 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளவுதான் இதுல இருந்து கலியுகம் இவ்வளவு வருஷங்கள் முடிந்திருக்கிறது. இப்ப லைஃப் ஆஃப் அடுத்தது மனு பார்த்தோம். மனுவினுடைய ஆயுட்காலம் எவ்வளோ அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ மனுவினுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா 120 மில்லியன் இயர்ஸ் இப்போ. சரிங்களா? 4 யுகங்களின் 27 சுழற்சிகள். சோ 27 முறை 4 யுகங்களும் சுத்தி வந்துச்சுன்னா இன்டு 10, அது என்ன இன்டு 10, 4,32,000 என்னன்னு தெரியும். 27னா 27 முறை சுத்தி வருதுன்னு தெரியும். அது என்ன 10 அப்படின்னா ஒரு மடங்கு கூட்டி பாருங்க. 4,32,000 அப்படிங்கிறது ஒரு மடங்கா, துவாபர யுகத்துல 2 மடங்கா, அப்புறம் வந்து திரேதா யுகத்துல 3 மடங்கா, சத்திய யுகத்துல 4 மடங்கு, மொத்தம் கூட்டுனா 10 வருது இல்லைங்களா? அதுதான் வந்து இன்டு 10 போட்டிருக்காங்க. 4 யுகங்களின் இது வந்து இவ்வளவு 116 சம்திங் மில்லியன் இயர்ஸ் அப்படிங்கிறது வருது. சோ இதுல 3 யுகங்களை மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா அதுல வந்து 9 இன்டு 4,32,000. சத்திய யுகம் 4 மடங்கு, திரேதா யுகம் 3 மடங்கு, துவாபர யுகம் வந்து 2 மடங்கு. அதுதான் 9 அப்படிங்கிறது ரெப்ரசென்ட் பண்றது. சோ கலியுகத்தின் காலம் இவ்வளவு முடிஞ்சிருக்கு. அப்ப மனுவினுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் கூட்டி இதெல்லாம் பார்த்தோம்னா 120 மில்லியன் இயர்ஸ் வந்து மனுவினுடைய வாழ்க்கை. அப்போ மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை இறைவன் தனது சீடனான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். அப்போ சூரிய கடவுளுடைய பிள்ளைதான் வந்து மனு. அப்போ இந்த மனு பிறப்பதற்கு முன்பே வந்து சூரிய கடவுளுக்கு வந்து பகவான் வந்து இந்த யோக விஞ்ஞானத்தை பற்றி உபதேசித்து இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து கொஸ்டின் குவிஸ்ல வரக்கு சான்ஸ் இருக்கு. கீதை எத்தனை வருடங்களுக்கு முன்பு கீதை எத்தனை வருடங்களுக்கு முன்பு விவஸ்வானுக்கு
உபதேசிக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்க அந்த கொஸ்டினுக்கு 120 மில்லியன் இயர்ஸ் முன்னாடி அப்படின்னு நீங்க பதில் சொல்வீங்க. அடுத்தது பிரபு, இப்போ கீதை பூமிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? அதாவது அர்ஜுனனுக்கு உபதேசித்து, அர்ஜுனன் இந்த பூமியில தானே குருச்சேத்திர யுத்தம் நடந்தது, அதனால இந்த பூமிக்கு வந்து அர்ஜுனருக்கு உபதேசித்து எத்தனை வருடங்கள் ஆனது அப்படின்னு கேட்டா 2 மில்லியன் வருடங்கள். அதுக்கு வந்து என்னன்னு சொல்லி கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தா, மகாபாரதத்தில் கீதையின் வரலாறு பின்வருமாறு அறியலாம். மகாபாரதத்துல திரேதாயுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுவுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. மனு வந்து மனிதகுல தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இஷ்வாவுக்கு கொடுத்தார். ராமச்சந்திரர் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடியவர் யாரு? இஷ்வாகு. ஆகையானால் மகாராஜா இஷ்வாகு காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது. சோ பகவத்கீதை எப்ப வந்துருச்சு? திரேதாயுகம் மற்றும் துவாபர யுகம். சோ 5 மடங்கு, 5 இன்டூ 4,32,000 அப்படின்னு பார்த்தா இவ்வளோ. சோ 2 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இது வந்து பூமிக்கு வந்தது அப்படின்னு நான் சொல்லணும். சோ 2 விதமா கேட்பாங்க. முன்னாடி எப்ப உபதேசித்து, விவஸ்வானுக்கு எப்ப உபதேசித்தது அப்படின்னா 120 மில்லியன் வருடங்கள். இந்த பூமிக்கு வந்து எத்தனை வருடங்கள் ஆச்சுன்னா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. ஹரே கிருஷ்ணா. இது பிரம்மாவினுடைய ஒரு நொடி அப்படிங்கிறது இங்க பாத்துக்கோங்க, இத்தனை ஆண்டுகள், 1,00,000 ஆண்டுகள். அவருடைய ஒரு நிமிடம் அப்படிங்கறது எப்படி கணக்கு பண்ணுவோம்? இன்டூ 60. 1 மணி நேரம் இன்டூ 60. அதே மாதிரிதான் இத ஃபுல்லா வந்து கனெக்ட் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்படியெல்லாம் தோன்றுகிறார்? अजो अभि सन् अव्यात्मा भूतानां ईश्वरो विसन् प्रकृतिं स्वाम् आदिष्टाय சம்பவாம் யாத்ம மாயையா. சோ பகவான் எப்படி தோன்றுகிறார் அப்படின்னு பார்க்கலாம். நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். சோ ஒவ்வொரு யுகம் தோன்றும் போதும் வந்து பகவான் வந்து தோன்றுகிறார். சோ பகவானுக்கு வந்து பிறப்பு கிடையாது. அவர் வந்து ஒரு அம்மாவினுடைய கர்ப்பத்திலே வைத்து அவர் வந்து பிறப்பது கிடையாது. அவர் பிறப்பற்றவர். அவர் வந்து எப்பவுமே நிரந்தரமானவர். சோ அவருடைய உடல் எப்படிப்பட்டது? திவ்யமானது, அழிவற்றது. உயிர்வாழிகள் அனைவருக்கும் யார் வந்து இறைவனாக இருக்கிறார்? எல்லோருடைய மனதிலும் அவரே பரமாத்மாவாக இருக்கிறார், இறைவனாக. சோ இப்படியெல்லாம் நான் இருந்தா கூட நான் வந்து ஒவ்வொரு யுகத்திலும் நான் தோன்றுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு யுகத்திலும் நான் அவதாரம் எடுத்து வருகின்றேன் அப்படிங்கிறாரு. சோ கடைசியா எப்ப வந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இந்த படத்துல வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் வந்து மகனாக வந்து பிறப்பெடுக்கிறார். சோ அப்புறம் பிறக்கும்போது பாருங்க 4 கை ரூபத்துல வர்றார். அப்புறம் தேவகி சொல்றாங்க, பயந்துட்டாங்க, இந்த மாதிரி இருந்தா எல்லாரும் பாப்பாங்க, கம்சன் வந்துருவான் அப்படின்னு சொன்னோன்னே நீங்க வந்து இப்படி பார்க்கவே எனக்கு பயமா இருக்குன்னு சொன்ன இவர் வந்து 2 கை ரூபத்தோட ஒரு சின்ன குழந்தையாக வந்து அவர் வந்து பிறக்கிறார் அப்படிங்கிறது வந்து நம்ம பாக்குறோம். சோ பகவான் அவரது பிறப்பின் விசேஷத்தன்மையை பற்றி இந்த இடத்துல கூறுறார். இந்த பார்ப்பதற்கு சாதாரண மனிதரை போல தோன்றுகிறார். ஆனால் அவர்னால வந்து சாதாரண மனிதரா இல்ல, அவர் பற்பல பிறவிகளை வந்து அவர்னால் நினைவு வைத்துக் கொள்ள முடியும். சோ இத வந்து நம்மனால நினைவு வச்சுக்க முடியுமா? நாளைக்கு நேத்து வந்து 2 மணிக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டா நம்ம ரொம்ப யோசிப்போம். நம்மளால வந்து அவ்வளவு சீக்கிரமாலாம் சொல்ல முடியாது. நேத்து என்ன குழம்பு வச்சீங்க அப்படின்னு கேட்டா நம்ம நேத்தா அப்படின்ட்டு கொஞ்சம் இழுத்து அதை யோசிச்சு நம்ம நேத்து என்ன சாப்பிட்டீங்க என்னன்னாலும் நம்மளால வந்து யோசிச்சு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்து கஷ்டப்படுவாங்க, சரியா சொல்ல முடியாது. ஆனா சில பேர் வந்து என்ன சொல்றாங்க, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, நானே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போது கூட நிறைய பேர் கடவுள்னு தன்னை வந்து பிரகடனப்படுத்திக்கிட்டு போலி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பாக்குறோம். அத பத்தி பேச வேண்டாம். சோ அது யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படின்ட்டு. ஆனால் பகவான் இந்த பூமியிலே தோன்றும் போது சாதாரண ஒரு குழந்தையை போல பிறந்து சிறுவன், இளைஞன்,
அந்த மாதிரி வந்து நிறைய மாற்றங்கள் அவருக்கு ஏற்படுவது கிடையாது. நான் கடவுள் அப்படின்னு சொல்றவங்கனால இந்த மாதிரி மாற்றங்களுக்கு உட்படாமல் இருக்க முடியுமா? இல்ல. இல்லைங்களா? அவங்க வந்து சின்ன வயசுல இருக்காங்க, முதிர்றாங்க, அப்புறம் வயசாகுது. எல்லாமே எல்லா சேஞ்சஸுமே நடக்கிறது இல்லையா? அப்ப அவங்க கடவுளா? இல்லை அப்படிங்கிறது இங்க வந்து நம்மளுக்கு கிளியர் ஆயிடுச்சு. சோ அந்த மாதிரி குருட்சேத்திர போர் நடக்கும்போது நான் முதலே உங்களுக்கு சொன்னேன், அவருக்கு வந்து 125 வயது. நிறைய பேரப்பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனாலும் அவர் யவ்வனமாக இருந்தார். சோ அந்த மாதிரி ஒரு இளமையோடே இருந்தார். சோ நம்ம அத பார்க்கிறோம். அது வந்து மற்றவங்களுக்கு சாத்தியம் கிடையாது. சோ இதுல இருந்தே வந்து பகவான் வேற, மனிதர்கள் வேற அப்படிங்கிறது தெரியுது. பகவான் அப்படிங்கிறவர் நித்தியமானவர். எப்படி வந்து ஒரு சூரியன் வந்து உதிக்கிறது, ஈவினிங்ல வந்து அஸ்தமனம் ஆகிறது. அஸ்தமனம் ஆயிட்டா சூரியன் இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல. அங்கேயேதான் இருக்கிறது. ஆனா பூமியின் சுழற்சியினாலே நம்மளுக்கு மறைவதை போல தோன்றுகிறது. அடுத்த நாள் காலையிலே வந்து உதிப்பதை போல தோன்றுகிறது. அதே மாதிரிதான் பகவான் எப்பவுமே வந்து ஆன்மீக வழியிலே இருக்கிறார். அவர் ஒவ்வொரு யுகங்கள் போதும் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் வந்து அவதாரம் எடுத்து அவர் வந்து இங்கே வந்து வருகிறார். இதுதான் வந்து அவங்க வந்து பூமிக்கு வரும்போது நம்ம என்ன சொல்றோம்? அவதாரம் அப்படின்னு சொல்றோம். சோ என்னென்ன அவதாரங்கள் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ அதுதான் அவதாரம் அப்படின்னா அவர் ஆன்மீக வெளியில இருந்து பூமிக்கு வந்து பிறப்பெடுத்து வரும்போது அதுக்கு பேர் தான் வந்து அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்போது தோன்றினார்? யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுக்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யகம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன் அப்படின்னு சொல்றார். சோ நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? சோ கம்சன் என்னென்னலாம் பண்ணினான் அப்படின்ட்டு. சோ இரண்யகசிபு, சோ நரசிம்ம அவதாரம். சோ ஒவ்வொரு யுகத்திலும் சோ பகவான் வந்து எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ, சோ அந்த அதர்மம் தலை தூக்குகின்ற போது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சோ அத அப்ப வந்து தோன்றுகிறார் அப்படின்னு இங்க வந்து சொல்றார். சோ தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்ற போது பகவான் தோன்றுகிறார். துவாபர யுகத்தின் இறுதியில வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, துவாபர யுகம் முடிய போகிறது. அப்ப வந்து மிருகவதை அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருச்சு. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனப்போ பகவான் புத்த பிரானாக அவதரித்தார். சோ அவர் வந்து புத்த பிரானாக அவதரித்து அகிம்சையை வந்து ரொம்ப மெயினா எடுத்துக்கிட்டார். மத்த எதையுமே வேதங்களை சொல்லிக் கொடுக்கல, சங்கீர்த்தனத்தை சொல்லிக் கொடுக்கல, எதையுமே சொல்லல. அவருக்கு அந்த மிருகவதையை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற அந்த அகிம்சையை போதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து புத்த பிரானாக வந்து அவதரித்தார். சோ இது வந்து வேதங்களில் சொல்லப்படாத அவதாரங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கூடாது. வேதங்கள் நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ் வந்து என்ன சொல்றதோ அதைதான் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும். மற்றதெல்லாம் வந்து அத அதுக்கெல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம். அதெல்லாம் உண்மையா போய் எதுவுமே நம்மளுக்கு வந்து ரெஃபரன்ஸ் வேணும், எவிடன்ஸ் வேணும். எதுவுமே சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகிறதோ அதை மட்டும்தான் நம்ம நம்பணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. ஏன் கிருஷ்ணர் தோன்றுகிறார்? சோ பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம். நிறைய டைம் நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன் அப்படிங்கிறாரு. அவரே தோன்றார். சோ பக்தர்களை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக, சோ துஷ்டர்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தர்மத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து தோன்றுகிறார். யுகந்தோறும் தோன்றுகிறார். ஏன் அவர்தான் தோன்றணுமா? அவர்கிட்ட என்ன சக்திகளா இல்லை? அவருடைய சக்தி வாய்ந்த பிரதிநிதிகள் இருக்காங்க. அவர்களுடைய சக்தி வாய்ந்த பிரதிநிதிகளை அனுப்பி அவர் வந்து ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையுமே இல்லாம பண்ணிட்டு போயிடலாம். ஆனாலும் அவர் ஏன் தோன்றுகிறார் அப்படின்னு கேட்டா, பக்தர்களை வந்து காத்து ரட்சித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக. சோ நம்ம பிரகலாத மகாராஜாவோட ஸ்டோரி தெரியும். இரண்யகசிபு அவர் எப்படியெல்லாம் வந்து தன்னுடைய பிள்ளையான பிரகலாதனை வந்து என்ன பண்ணினார்? மலையிலே இருந்து உருட்டி விடுறாரு. ஏன் எதுக்காக அப்படின்னு நாராயண நாமத்தை சொன்னதற்காக. சோ நாராயணாய நமகன்னு சொல்லக்கூடாது, இரண்யகசிபுவே நமக அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு பெருமாள் கோயில் எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டார்.
சோ அவர் வந்து தன்னுடைய பிள்ளையை கொள்வதற்காக மலையில இருந்து உரற்றார், விஷப்பாம்புகளை எல்லாம் அந்த இருக்கிற இடத்துல தூக்கி போடுறார், யானையை விட்டு தலையை இடறச் சொல்கிறார். சோ எல்லாமே செய்யறார். ஆனால் வந்து பிரகலாத மகாராஜா அசரவே இல்லை. நாராயண நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். சோ அந்த குழந்தைய காக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கேட்கிறார், ஏன் உன்னுடைய நாராயணர் வந்து இந்த தூணில் இருக்கிறாரா, இங்க இருக்கிறாரா, இங்க இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறார். ஆமா, என்னுடைய நாராயணர் எங்கும் இருக்கிறார், எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கிறார், இந்த தூணில கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக வந்து அவர் வந்து தூணிலே இருந்து நரசிம்மராக வந்து அவதாரம் செய்கிறார். சோ அந்த பிள்ளையை காக்கணும், பிள்ளையை ரட்சிக்கணும், அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், அவனை மகிழ்ச்சி படுத்தணும், அவங்களுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இல்லைன்னா தன்னுடைய ஏதாவது ஒரு பிரதிநிதியை அனுப்பி அந்த இரண்யகசிபுவை வந்து சம்ஹாரம் பண்ணி இருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. யுகந்தோறும் தானே வந்து தோன்றது எதுக்காக அப்படின்னா தன்னுடைய பக்தர்களை ரட்சிப்பதற்காக. சோ இதுக்காக தான் வந்து பகவான் தோன்றுகிறார். ஹரே கிருஷ்ணா. என்ன நன்மை? கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்வதிலே என்ன நன்மை இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் கேதி சோர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறப்பெடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். இதுதான் பகவானை அறிந்து கொள்வதனால நமக்கு கிடைக்கக்கூடியது. நம்ம இந்த சம்சார சாகரத்துல இந்த பிறவிக்கடலிலே இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிறது துக்காலயம். இங்கே கிடைக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் அசத், அதாவது தற்காலிகமானவை. ஆனால் சத் என்பது ஒன்று இருக்கிறது, அதுதான் பகவான். சோ இதையெல்லாம் அசத்தை விட்டுவிட்டு சத்தை அடையணும் அப்படின்னா பகவானை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தோற்றம், பகவானுடைய தோற்றங்கள், அவருடைய செயல்கள் இல்லைங்களா, அவருடைய எத்தனையோ நம்ம பாக்குறோம், நிறைய மூவிஸ் பாக்குறோம். நிறைய மூவிஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு அழுப்பு தட்டும். நீங்க ஒரு மூவி உங்களுக்கு எவ்வளவு பிடிச்ச மூவியாதான் இருக்கட்டுமே, நீங்க எத்தனை தடவை பாப்பீங்க? ஒரு 10 தடவை பாப்பீங்களா? 11வது தடவை பார்க்கும்போது உங்களுக்கு அழுப்பு தட்டிடும் இல்லைங்களா? ஆனா மகாபாரதம் போடுறாங்க டிவில அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு என்னைக்காவது அழுப்பு தட்டி இருக்கிறா? கிருஷ்ணருடைய லீலைகளை பார்ப்பதற்கோ கேட்பதற்கோ என்னைக்காவது நம்ம அழுத்து போயிருக்குதா நம்மளுக்கு? இல்லவே இல்லை இல்லைங்களா? சோ அவருடைய லீலைகளை, அவருடைய அழகை ரசிப்பதற்கு நாம் ஏங்கிக் கொண்டே இருக்கிறோம். சோ லீலைகளை கேட்பதற்கு, அதை வந்து ஒரு மூவி மாதிரி பார்ப்பதற்கு, சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம தயாராக இருக்கிறோம். எத்தனை முறை வேண்டுமானால் நம்ம பார்ப்போம், நம்மளுக்கு வந்து அழுக்கவே அழுக்காது. சோ எல்லாமே திவ்யமானவை. சோ இந்த மாதிரி அவருடைய செயல்கள், அவருடைய லீலைகள் எல்லாமே, பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமே வந்து எப்படி திவ்யமானது அப்படின்னு தெரிந்திருக்கிறதோ அந்த அப்படிப்பட்டவர் வந்து இந்த பௌதீக உலகிலே வாழ்ந்து கொண்டு அந்த உடலை விட்ட பின்பு அவர்கள் வந்து நேராக எங்க போய் சேர்றாங்கன்னா, பகவான் வாழ்ந்து கொண்டிருக்கிற கோலோக விருந்தாவனம், அது வைகுண்ட லோகத்துக்கும் மேலே இருக்குது. சோ பகவானோடு சேர்ந்து அங்க போய் பகவானுக்கு தொண்டு செய்து அந்த நித்திய உலகை வந்து அடைகிறார்கள். அவர்கள் அங்க அந்த உலகை அடைந்து விட்ட பின்பு மீண்டும் அவர்களுக்கு பிறவி கிடையாது. இங்கே வந்து துன்பப்பட வேண்டியதில்லை. அங்க வந்து என்னைக்குமே இளமையோட, அங்க போனதுக்கு அப்புறமா வயசெல்லாம் ஆகாது. எப்பவுமே பகவானுடைய தோற்றம் மாதிரியே வந்து அவங்களுக்கும் தோற்றம் கிடைச்சிரும். அங்க போயிட்டு அவங்க வந்து நிம்மதியா சந்தோஷமா, அங்க வந்து ஏக்கங்கள் இல்லை, அந்த பொறாமை இல்லை, ஆசை கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே சந்தோஷம் மட்டும்தான், மகிழ்ச்சி மட்டும்தான். சோ நம்ம வந்து பகவானை எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம். ஒரு குழந்தையாக, காதலனாக, ஒரு அம்மாவாக, எப்படி வேணாலும் 9 விதமான பக்தி இருக்குது. நவவித பக்தின்னு அதை பின்னாடி வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். எப்படி வேண்டுமானாலும் அவரை ஆராதிக்கலாம், சந்தோஷமாக அவருடன் ஆடலாம், பாடலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். சோ அந்த மாதிரி நம்மளுக்கு பகவானை அறிந்து கொள்வதனால நம்மளுக்கு இந்த பிறவி பெருங்கடலிலே இருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை பகவான் நம்மளுக்கு தருகிறார். ஹரே கிருஷ்ணா. நான் சொன்னேன், பகவானுக்கு வந்து அவருடைய உடல் வந்து ரொம்ப ஆன்மீகமானது. ஆனா நம்முடைய உடம்பு எப்படிப்பட்டது, நமக்கும் அவருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இங்கே வந்து பகவானுடைய உடல் ஆன்மீகமானது அப்படிங்கிறது தெரியும். நம் அனைவருடைய உடம்பும் வந்து தற்காலிகமானது. ஏன்னா நம்ம வந்து இந்த வயசாகி நம்ம வந்து இந்த உடலை வந்து உகுத்து விடுவோம், நம்முடைய ஆன்மா மட்டும் வெளியேறிவிடும் இல்லைங்களா? ஆனா இந்த உடம்பு அப்படிங்கிறதுக்குள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா 3 விதமான பிக்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து
கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, அடுத்தது வந்து ஆத்மா. சோ இந்த கிராஸ் பாடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பஞ்சபூதங்களினால் ஆனது. சோ ஸ்தூல உடல், சூட்சும உடல், சரிங்களா? ஸ்தூல உடல் அப்படின்னா நம்ம கண்ணால பாக்குறோம் இல்லையா, நம்ம இந்த உடம்பு இதுதான் ஸ்தூல உடல். இது வந்து 5 பூதங்களால் ஆனது. ஐம்பூதங்கள் என்னென்ன அப்படின்னு தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சோ இந்த 5 நாளே ஆனதுதான் இந்த ஸ்தூல உடல். உள்ள இருக்கு பாத்தீங்களா, அந்த செட்டில் பாடி எதால ஆனது? மனம், புத்தி, அகங்காரம். சோ ஃபால்ஸ் ஈகோ. சோ இதால ஆனது. அதுக்கு உள்ள என்ன இருக்குன்னா ஆத்மா. நம்மளுக்கு தெரியும் நம்ம மனசுல ஆத்மா இருக்கிறது அப்படிங்கிறது. சோ இது 3 ஆல் ஆனதுதான் நம்முடைய இந்த உடல். சோ நம்மை வந்து நமக்கும் பகவானுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, நம்மை வந்து மாயை வந்து கட்டுப்படுத்துகிறது. மாயை அப்படின்னா நம்ம பின்னாடி படிக்க போறோம். இல்யூஷன் இல்லைங்களா? மாயை. மாயை அப்படிங்கிறது பகவானுடைய ஒரு சக்தி தான். அந்த சக்தி வந்து நம்மளை கட்டுப்படுத்துகிறது. ஆனா அந்த சக்தியை, மாயையை கட்டுப்படுத்துபவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான். சோ இது வந்து நம்மளுக்கும் பகவானுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். மாயை அப்படிங்கிறது நம்ம மேல 3 குணங்களை ஏவுகிறது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு 3 குணங்களை ஏவி நம்மை வந்து கட்டுக்குள் வைத்திருக்கிறது, நம்மை வசியப்படுத்தி வைத்திருக்கிறது. அந்த மாயையை வந்து கட்டுப்படுத்துபவர் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா. வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகிறது. வீதராகவய குரோத மண்மயா மாம் உபாஸ்ரிதா பகவோ ஞான தபசா பூதாமத்பாவமாகதா. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் எண்ணில் லயத்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்து உள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாய் இருக்கின்றார்கள். சோ நம்ம இந்த பௌதீகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு வந்து பற்றுதல் இருக்கிறது, நிறைய ஆசைகள் இருக்கிறது, பயம் இருக்கிறது, கோபம் வருகிறது. சோ இதிலிருந்தெல்லாம் யார் ஒருவர் விடுபட்டு இருக்கிறார்களோ அவர்கள் யாரிடம் லயித்து போயிருக்கிறார்கள்? அவர்களுடைய மனமும், உள்ளமும், சொல்லும், செயலும் எல்லாமே எதை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை பற்றியே எண்ணிக்கொண்டு அவரிடமே சரணடைந்து அவரை பற்றியே எந்நேரமும் நினைத்து கொண்டு அவர்களுடைய மனதுகள் எல்லாமே வந்து ரொம்ப தூய்மையானதாக இருக்கிறது. சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து என் மீது ரொம்ப திவ்யமான அன்புடையவர்களாய் இருக்கிறார்கள். சோ பகவான் மேல பற்று கொண்டவர்களாக, அவர்களுடைய பற்று வந்து பௌதீகத்தில் கிடையாது, அவங்களுடைய பற்று எல்லாமே பகவான் மேலதான் இருக்கு அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ये यदा मां प्रपद्यन्ते तांस्तदैव भजाम्यहम् मम वर्त्मानुवर्तन्ते மனுஷ்யா பார்த்த சர்வசக. அனைவரும் என்னிடம் இவ்வாறு சரணடைகின்றார்களோ அதற்கு ஏற்றாற் போல நான் பலனளிக்கிறேன். பிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். பகவான் என்ன சொல்றார் பாருங்களேன், நம்ம எந்த அளவுக்கு பகவான் கிட்ட வந்து சரணடைகிறோமோ, சோ எத்தனை பர்சன்டேஜ் வந்து அவரை நம்பி அவர் எல்லாமே அவர்தான் அப்படின்னு போய் சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவரும் அதே மாதிரி ரெசிப்ரோகேட் பண்ணுவார். சோ நம்ம எவ்வளவு அன்பை செலுத்துகிறோமோ அதே நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். சோ அதுதான் இங்க வந்து சொல்றாரு, என்னிடம் எவ்விதம் எந்த மாதிரி சரணடைகிறார்கள். சோ அவரை வந்து நம்ம வந்து எப்படி வேணா வந்து சரணடையலாம். ஒரு குழந்தையா நினைச்சிட்டு அவர்கிட்ட சரணடையலாம். நம்ம வந்து பாசத்தை காட்டலாம். ஒரு காதலராக நினைத்துக் கொண்டு நம்ம வந்து அவரிடம் வந்து நம்மளுடைய அன்பை வந்து காமிக்கலாம். ஒரு நண்பனாக நினைத்துக் கொண்டு நம்ம அவரிடம் வந்து நம்மை அன்பை காமிக்கலாம். ஒரு தாசனாக, எப்படி ஆஞ்சநேயர் வந்து ராமபிரானிடம் தாசனாக இருந்தாரோ அந்த மாதிரி, அர்ஜுனர் எப்படி வந்து ஒரு நண்பனாக இருந்தாரோ சக்கியன் அந்த மாதிரி. சோ மாதுரிய பாவம், காதலராக. சோ இந்த மாதுரிய பாவம் அப்படிங்கிறது ரொம்ப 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 உயர்ந்த பாவம். இதைதான் பகவானும் கூட விரும்புகிறார். ஆழ்வார்கள் அனைவருமே இந்த பாவத்தில் தான் பகவானை வந்து பகவானிடம் வந்து சரணடைந்தார்கள். சோ இதுதான் ரொம்ப ஹையஸ்ட். அதற்கு ஏற்றாற் போல நான் பலனளிக்கிறேன். பிரித்தாவின் மைந்தனே, அதாவது பிரித்தா அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபேமிலி நேம், குந்தியினுடைய ஃபேமிலி நேம். சோ அதனால பிரித்தாவின் மைந்தனே, எல்லா விதத்திலும் அனைவருமே என்னுடைய வழியையே பின்பற்றுகின்றார்கள். சோ எல்லாருமே வந்து பகவானை அடையணும், எந்த வழியாக இருந்தாலும் சரி, நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த வழியில வந்து பகவானை வந்து பின்பற்றலாம் அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகத்துல நாம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்தது காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இக தேவதா க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர்பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. சோ நமக்கு வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்ட் வேர்ல்டு இல்லைங்களா? நமக்கு எல்லாமே வந்து 2 minutes நூடுல்ஸ் மாதிரி எல்லாமே ஃபாஸ்டா நடக்கணும். நம்மளால பொறுமையா இருக்க முடியாது. சோ எனக்கு வந்து விசா கிடைக்கணும், எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், சோ இந்த மாதிரி வீடு கட்டணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்கு. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நம்ம போய் நம்ம மனசுக்கு சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பகவான் ஒரு கடவுளை வந்து டெமிகாட்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்றோம். சோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம அவங்க கிட்ட போய் நம்ம வேண்டோம், நான் வந்து இது செய்யறேன் அது செய்யறேன், எனக்கு மட்டும் இது நடந்துருச்சுன்னா நான் இது பண்றேன் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். சோ தேவர்களை வந்து வழிபடுகிறோம். சோ இதனால வழிபடுவதனால நம்மளுக்கு வந்து பலன்கள் கிடைக்கிறது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த பலன்கள் எல்லாம் எப்படிப்பட்டவை அப்படின்னு கேட்டா அந்த பலன்கள் எல்லாம் நீர்க்குமிழி பலன்கள். நீர்க்குமிழி நம்மளுக்கு தெரியும், கொஞ்ச நேரம் தான் அதுக்கு லைஃப் ஸ்பேனே, கொஞ்ச நேரத்துல அது வந்து உடஞ்சிரும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இந்த பலன்கள் எல்லாமே நிரந்தரமானவை கிடையாது. சோ இந்த டெமிகாட்ஸ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா நம்மள மாதிரி ஜீவாத்மாக்கள் தான். ஆனா அவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள், நம்மளை விட சக்தி வாய்ந்தவர்கள். பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான் இவங்க கூட. சோ பகவானுடைய அங்க உறுப்புகள். சோ இந்த பௌதீக உலகத்தை நிர்வாகம் செய்வதற்காக சோ பகவான் வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு சக்தியை கொடுத்து சோ இவங்களுக்கெல்லாம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்திருக்கிறாரு 33 கோடி தேவர்களுக்கும். சோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுத்து இதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். நம்ம முதலே பார்த்தோம் சூரிய ஒளி, அதுக்கு யார் வந்து தலைவராக இருக்கிறார்? சூரிய தேவன். சூரிய தேவன் அப்படிங்கிறது அவருடைய போஸ்ட். சூரிய விவஸ்வான் அப்படிங்கிறது அவருடைய பெயர். சோ விவஸ்வான் அப்படிங்கிறவர் சூரிய தேவனாக இருக்கிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். சூரிய ஒளிக்கு அவர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறார். சோ இதே மாதிரிதான் இந்திரன், சந்திரன், கணபதி, ஸ்கந்தன், இந்த மாதிரி எல்லாமே வந்து அவர்களுடைய பதவிகள் தானே ஒழிய அவர்களுடைய பெயர்கள் கிடையாது. சோ ஒரு யுகம் முடியும் போது பிரளயம் ஏற்படுகிறது. அந்த பிரளயத்திலே எல்லோருமே வந்து அழிக்கப்படுகிறார்கள், இன்க்ளூடிங் இந்த ஜீவாத்மாக்கள், சக்தி மிக்க ஜீவாத்மாக்களாகிய டெமிகாட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தேவர்களும் கூட வந்து அழிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வந்து மோட்சம் அடைந்து பகவானிலே வந்து ஒன்றி விடுகிறார்கள். சோ அப்ப அடுத்த யுகம் ஆரம்பிக்கும் போது யார் வந்து ஒரு யோக்கியவானாக, யாருக்கு அந்த தகுதிகள் இருக்கிறதோ, ஒரு சூரியனுடைய பதவியை வகிப்பதற்கு யாருக்கு அந்த தகுதி இருக்கிறதோ அந்த பதவி வந்து அவருக்கு வந்து அளிக்கப்படுகிறது. அந்த பதவிக்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னா, தகுதி உள்ளவர்கள் யாருமே கிடைக்கல அப்படிங்கும் போது அந்த பதவியை பகவானே ஏற்றுக்கொள்கிறார். அப்படி பகவான் அந்த பதவியை ஏற்றுக்கொள்ளும் போது அப்பதான் சூரிய நாராயணர் அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இவர்கள் எல்லாம் அந்த பதவிக்கு வந்து தகுதி மிக்கவர்கள் தான். சோ பகவானுடைய பதவிகளில் வந்து அவர்கள் வந்து பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், பிரதிநிதிகள் தான் அவர்கள். அப்படிப்பட்டவர்களிடம் வந்து நாம வந்து வேண்டி பலன்களை பெறுகிறோம். ஆனா அந்த பலன்கள் வந்து நிலையற்றவை அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப எப்படி வந்து ஒரு அரசியல் தலைவர், அரசியல் கட்சியில இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நம்ம வந்து அவங்க கிட்ட போய் எப்படியாவது நம்ம வந்து ஒரு பதவியை வாங்கிக்கிறோம். அந்த பதவி அப்படிங்கிறது நிலையானதா? ஆட்சி மாற்றம் வந்தால் அந்த பதவி வந்து நிலைக்க போறது கிடையாது இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் வந்து இதனுடைய பலன்களும் வந்து நிலையில்லாதது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த டெமிகாட்ஸ் வர்ஷிப்பை வந்து இன்னும் பின்னாடி வரப்போற சாப்டர்ல நல்லா ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க போறோம். அதனால நான் இந்த ஸ்லோகத்துக்கு என்ன தேவையோ அதை நான் இப்ப சொல்லி நிறுத்தி இருக்கிறேன். நம்ம பின்னாடி வர சாப்டர்ல இன்னும் விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. साधुर्वर्ण्यं मया सृष्टं गुणकर्म विभाग च दस्य कर्तारमभिमां विद्यत्कारम् अव्ययम्. 3 வித இயற்கை குணங்களுக்கும்
அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆகினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். சோ 3 வித இயற்கையான குணங்கள் என்னென்ன? சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சோ சத்வகுணம் அப்படிங்கிறது அறிவான குணம். ரஜோகுணம் அப்படிங்கிறது ரொம்ப போர்ஸா, ரொம்ப அது பலநோக்கு செயல்கள் நிறைய செய்யக்கூடிய குணம். தமோ குணம் அப்படிங்கிறது ரொம்ப சோம்பேறித்தனமான குணம். சோ இந்த 3 குணங்களும் நம்மை இந்த பூமியில பறந்துட்டோம் அப்படின்னா இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்கொண்டு விடும். சோ இதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. இந்த 3 குணங்கள் நம்ம காலையில எந்திரிக்கும் போது பாருங்க, ரொம்ப எப்படி இருக்கும்? ரொம்ப சுறுசுறுப்பா இருப்போமா? இல்ல. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் 10 மினிட்ஸ் படுத்துக்கலாம், இன்னும் 10 மினிட்ஸ் படுத்துக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லைங்களா? அலாரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம படுப்போம். சோ அப்ப எந்த குணத்துல இருக்கிறோம்? தமோ குணத்தில் இருக்கிறோம். அப்புறமா கொஞ்சம் எல்லாமே ஃப்ரெஷ் அப் ஆகி அப்ப கட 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 கடன்னு நம்ம வேலை செய்ய ஆரம்பிப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் நம்முடைய இந்த 3 குணங்களும் நம்மை மாறி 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 ஆட்கொண்டு விடுகிறது. அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்மளுடைய சொல், செயல் எல்லாமே இருக்கிறது. சில சமயம் கோபமா பேசுறோம், சில சமயம் சாந்தமா பேசுறோம். ஏன் அப்படின்னா இந்த 3 குணங்கள்னாலதான் நம்ம அந்த மாதிரி நடந்துக்கிறோம். சோ இந்த மாதிரி நம்ம குணங்களுக்கு ஏற்ப சோ எந்த குணம் நம்ம நிறைய இருக்கு பர்சன்டேஜ் போட்டு பார்த்தோம்னா எந்த குணம் நிறைய இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம செயல்கள் செய்வோம். அந்த செயல்களுக்கு ஏற்பவே நம்ம சமூகத்திலே மனிதர்களை பகவான் 4 வகையாக பிரித்தார். அப்போ எதை பேஸ் பண்ணி அவர் பிரிச்சிருக்கிறார் அப்படின்னா இங்க ஒரு வார்த்தை வந்திருக்கு பாருங்க, குண கர்ம விபாகச்ச. குணத்தின் அடிப்படையில், கர்மத்தின் அடிப்படையில் அவர்கள் செய்கின்ற செயல்கள், அப்புறம் அவங்களுடைய சுபாவம். சோ இந்த அடிப்படையில தான் பகவான் 4ஆ பிரிச்சாரே ஒழிய இப்ப இருக்கிற மக்கள் நிறைய நிறைய மிஸ்லீட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. பகவத்கீதையில பகவான் தான் இப்படி பிரிச்சாரு அப்படின்னு எல்லாம். அவருக்கு கீழே தாழ்ந்த குலம், உயர்ந்த குலம் அப்படின்னா எதுவுமே கிடையாது. அவங்க செயலுக்கு ஏற்ப, அவங்க குணங்களுக்கு ஏற்பதான் பகவான் 4ஆ பிரிச்சாரு. சோ இந்த எல்லாமே நானே தான் படைச்சேன். ஆனா இந்த செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இதெல்லாம் அவர் பிரிச்சாரே ஒழிய இந்த செயல்களுக்கும் இந்த 3 குணங்களுக்கும் இதுக்கும் பகவானுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அவர் இதிலிருந்து சுதந்திரமானவர். கிடந்து கஷ்டப்படுறதெல்லாம் இந்த மனிதர்கள் தான். அடுத்தது, நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலே ஸ்ருஹா இதி மாம் யோபி ஜானாதி கர்ம பிர்ன சபத்யதே. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய என் உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். சோ என்னை பாதிக்கின்ற செயல், குருட்சேத்திர போர்ல அத்தனை பேர் இறந்தாங்க. அவரை பகவான எதுவுமே பாதிக்கல இல்லைங்களா? அர்ஜுனர் தான் கம்பேஷன்னாலே இப்படி தலையில கை வச்சு உட்கார்ந்துட்டார், மாலை மாலையா கண்ணீர் வடிச்சுட்டு இருந்தார். சோ பகவானை பாதிக்கும் செயல் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவருக்கு செயல்களின் பலன்கள் மேல அவருக்கு பற்றி இருக்கா, இது செஞ்சா இது கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது தேவை இருக்கிறதா அப்படின்னா இல்ல. அவர் ஆத்மாராமா என்று சொல்லப்படுகிறார். தன்னிலே இன்பம் துய்ப்பவர். அவருக்கு எல்லாமே திருப்தி, நிம்மதி எல்லாமே தன்னிலேயே இருக்கிறது. அவருக்கு எதுவுமே தேவையில்லை. சோ அவர் அது எல்லாம் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய இந்த உண்மை, சோ பகவானை பற்றிய இந்த மாதிரியான உண்மைகளை யார் தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களும் இந்த விளைவுகளினால், செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஏதோ ஒரு காரியம் செய்யறாங்க, அதுல சந்தோஷம் கிடைத்தாலும் வெற்றி கிடைத்தாலும் சரி ரொம்ப குதிக்கிறது கிடையாது. தோல்வி அடைந்துட்டாலும் சரி அதனாலையும் பாதிக்கப்படுறது கிடையாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் யார் அப்படின்னா பகவானை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள். சோ பகவானும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை, பகவானை பற்றி தெரிந்தவர்களும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. அப்படிப்பட்டவங்க கூட இருக்கிறாங்களா அப்படின்னா இருக்காங்க. அந்த ஆச்சாரியர்கள், மத்துவாச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், நிம்பார்க் ஆச்சாரியார், விஷ்ணு சுவாமிகள், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆச்சாரிகள், நம்முடைய ஆழ்வார்கள், இவங்க எல்லாமே அந்த மாதிரியானவர்கள் தான். ஹரே கிருஷ்ணா. கர்மணோ ஹ்யபிபோத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஸ்ச போத்தவ்யம் தகனா கர்மணோ கதி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். சோ நம்ம செயல்கள் செய்யறோம்,
அதுல வந்து நம்மளுக்கு அது பாவத்தை தேடித்தருமா, புண்ணியத்தை தேடித்தருமா அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அது வந்து ரொம்ப நுணுக்கமானது. அந்த கர்மாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ளவே முடியாது. சோ எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா என்பது தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன அப்படிங்கறத பத்தி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சோ கர்மா அப்படிங்கிறது வந்து செயல், நாம் செய்கின்ற செயல் அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். விகர்மா அப்படிங்கிறது என்ன, நம்மளுடைய சாஸ்திரங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சில வகையான செயல்களை எல்லாம் சொல்லி இருக்கிறது, லிஸ்ட் கொடுத்திருக்கிறது. சோ அந்த செயல்களை எல்லாம் செய்தால் நமக்கு பாவம் நிச்சயமாக வரும். சோ அதையெல்லாம் தடை செய்யப்பட்ட செயல்கள். சோ வேதங்களே சொல்லி இருக்கிறது அந்த செயல்களை செய்யக்கூடாதுன்னு, அந்த செயல்களை வந்து நாம் செய்யக்கூடாது. அகர்மா அப்படிங்கிறது என்ன, செயலின்மை. அப்படின்னா எதுவுமே செய்யாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறதா, அப்படி கிடையாது. அந்த செயல் செய்கின்ற போது அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் அந்த செயல்களின் மூலமாக பாவமோ புண்ணியமோ வரும். அந்த பாவமும் வேண்டாம் புண்ணியமும் வேண்டாம் என்று நினைக்கின்றவர்கள் அந்த செயலை பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவார்கள். பாவம் வேண்டாம்னு சொல்றீங்க சரி, ஏன் புண்ணியம் வேண்டாம்னு சொல்றீங்க, புண்ணியம் நம்மளுக்கு தேவைதானே, அது நல்லதுதானே அப்படின்னா அந்த புண்ணியத்தை அனுபவிக்க நாம் மறுபடியும் இந்த பூமியிலே பிறக்க வேண்டும். அந்த பிறவியிலே நம்ம வந்து எப்படி இருப்போம், பக்தி செய்வதற்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அந்த பிறவியிலே நம்ம வந்து பாவம் செய்வோமா புண்ணியம் செய்வோமா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் செய்கின்ற செயல்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் நாம் அந்த பாவ விளைவுகளிலிருந்தும் புண்ணிய விளைவுகளிலிருந்தும் நம்ம வந்து காப்பாற்றப்படுகிறோம். ஹரே கிருஷ்ணா. விக்ரமவாதி, அதாவது வேண்டாம் அப்படிங்கறத செய்யறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. சோ இந்த ஜென்மத்துல வந்து அவங்க மனுஷ பிறவியா பிறந்திருக்கலாம். ஆனா இதே மனுஷ பிறவிதான் அடுத்த பிறவியிலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கீழான புழுவாகவோ பூச்சியாகவோ ஈசலாகவோ ஈயாகவோ கொசுவாகவோ புழுவாகவோ எப்படி வேணா பிறக்கலாம், நாயாகவோ பூனையாகவோ. சோ கீழான உயிரினங்களாக தான் அவர்கள் வந்து பிறப்பெடுக்கின்ற ஆபத்து இருக்கிறது. ஆன்மீகவாதிகளால் ஒத்துக்கொள்ளப்பட மாட்டாது. சோ ஆன்மீகவாதிகள் என்ன சொன்னாலும் இவங்களுக்கு வந்து அது வந்து அவங்க காதுல ஏறாது. எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி. சோ மனித பிறவியை எடுத்ததன் நோக்கம் பகவானை அடைவது. சோ இந்த பிறவியிலே இந்த நோக்கம் வந்து தோல்வி அடைந்து விடுகிறது. இப்ப கர்மவாதிகள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு கேட்டா, பக்தி உள்ளவர்கள் வேதங்களை பின்பற்றுகிறார்கள், ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவங்களில் உலகத்தை அடைகிறார்கள். அவர்கள் வந்து பக்தி செய்கிறார்கள், புண்ணிய காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள். அதனால அவர்கள் வந்து ஸ்வர்க்கத்துக்கு போகிறார்கள் அந்த புண்ணிய பலனை அடைவதற்காக. இல்லைன்னா ஸ்வர்க்கமோ இல்ல அவங்க எந்த தெய்வத்தை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய லோகத்தை வந்து அடைகிறார்கள். புண்ணியம் தீரும் வரைக்கும் அங்கே அனுபவித்து விட்டு மறுபடியும் இந்த ஜெல உலகிலே பிறவி எடுத்து வருகிறார்கள். அடுத்தது ஞானிகள். ஞானிகளின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம், அதாவது செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா, நான் உடல் அல்ல நான் ஆத்மா அப்படிங்கறத வந்து நன்கு அறிந்தவர்கள், அதை உணர்ந்தவர்கள், அதை வந்து செயல்படுத்துபவர்கள். நம்ம எல்லாம் இப்ப படிச்சிருக்கோம், ஆனா நம்மளுக்கு அந்த உணர்வு அப்படிங்கிறது இப்ப வராது. நம்ம எல்லாம் அது வந்து ரொம்ப ஒரே ஒரு நிமிஷம் சொல்லுமா. நான் கிளாஸ்ல இருக்கேம்மா, நீங்க எப்பவும் போல 4:15 வந்தா போதும். ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவத்தை தெரிந்திருப்பவர்கள். சோ பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். சோ மறுபிறப்பு அப்படின்னா என்ன, இந்த பௌதீக உலகம்னா என்ன, இது ஒரு துக்காலயம், இது அசாஸ்வதம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனால பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிக உயர்ந்தவர்கள். அதனால இவங்க வந்து பக்திக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். சோ மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. அகர்மா, அந்த மூணாவது சொன்னோம் பாத்தீங்களா, கர்மா விகர்மா அகர்மா. அகர்மா அப்படின்னா என்ன அப்படின்னு மறுபடியும் இங்க டெபினிஷன் கொடுக்குறாங்க. கர்மண்ய கர்மஸ்ய கர்மண்ய கர்மய வஷ்யேத் அகர்மணி ச கர்மயக ச புத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருஷ்ண கர்ம கிருத். சோ கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்று உள்ளான்.
சோ கர்மா அப்படின்னா என்ன? செயல்கள் செய்வது. அந்த செயல்களை எப்படி அகர்மாவாக மாற்றுவது? அதை பகவானுக்கு அர்ப்பணிப்பதன் மூலமாக பலன்களை எதிர்பார்க்காமல், பகவானே இது நீ கொடுத்தது, இது உன்னுடைய சொத்து, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே பகவானுடைய சொத்து, நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே வந்து நம்ம இந்த உலகத்துல நம்ம இது வந்து ஒரு என்ன சொல்றது, எங்கேயாவது நம்ம யாத்திரை போகிறோம் அப்படின்னா அங்க போய் ஒரு ரூம் எடுத்து தங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் ஒரு டெம்பரவரியா கொஞ்ச நாள் தங்கிட்டு போறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். சோ அந்த மாதிரிதான் அகர்மாவில் கர்மா. இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். இந்த பூமியில இருக்கிறது எல்லாமே வந்து பகவானுடைய சொத்து. இது என்னுடைய வீடு, இது என்னுடைய கார், என்னுடைய பேங்க் பேலன்ஸ், எது இருந்தாலும் சரி நம்ம இறக்கும் போது ஒரு சின்ன பொருளை கூட நம்மளால ஒரு ஊசி முனையளவு கூட நம்ம எங்கேயும் எடுத்துட்டு போக போறது கிடையாது. இதான் நெப்போலியன் இறக்கும் போது அவருடைய சவப்பெட்டியிலே கை இருக்கிற இடத்துல 2 ஓட்டை போட சொன்னாராம். ஓட்டை போட சொல்லி 2 கையும் வெளியே விரிச்சு வச்சுட்டாராம். எதுக்காக இந்த மாதிரி பண்ண சொல்றீங்க அப்படின்னு அவருடைய இறக்கும் தருவாயில கேட்கும்போது, எத்தனையோ நாடுகளை நான் வென்றேன், ஆனா நான் போகும்போது ஒண்ணுமே எடுத்துட்டு போகல அப்படிங்கறத இந்த உலக மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னாராம். அதனாலதான் நம்ம என்னன்னாலும் சரி இது எல்லாமே பகவானுடைய சொத்து. நம்மளால நீரை உருவாக்க முடியுமா? சூரிய ஒளியை உருவாக்க முடியுமா? காற்றை உருவாக்க முடியுமா? எதையுமே நம்மளால உருவாக்க முடியாது. எல்லாமே இதுல இருந்துதான் வருகிறது. சோ எல்லாமே பகவானுடைய சொத்து. சோ பகவானுடைய சொத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையான என்ஜாயர் யார் அப்படின்னா பகவான் தான் இஸ் த என்ஜாயர். சோ நம்ம எல்லாம் கொஞ்ச நாள் வந்து இருந்துட்டு போறதுக்காக வந்தவர்கள் தான். சோ இதனால கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன். கர்மாவில் அகர்மானான்னு சொல்லியிருக்கேன். அகர்மாவில் கர்மா அப்படின்னா என்ன? இப்போ நீங்க எல்லாம் வந்து சும்மா உட்கார்ந்து இருக்கிறீங்க. சும்மாவா உட்கார்ந்துருக்கிறீங்க? இல்ல. நீங்க எல்லாம் வந்து சிரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது பக்தியில் திளைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். சோ இப்போ இதனால உங்களுக்கு ஏதாவது விளைவு ஏற்படுமா? இல்ல. பாவமும் ஏற்படாது, புண்ணியமும் ஏற்படாது. ஏன்னா எல்லாமே பகவானை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் அகர்மாவில் கர்மா. சோ இந்த மாதிரி யாருக்கு தெரிந்திருக்கிறதோ அவர்கள் அறிவுடையவன். அப்படி இருக்கிறவர்கள் வந்து உன்னதமான நிலையிலே இருக்கிறார்கள். ஒரு டிவைன், ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸா இருக்கிறாங்க. தெய்வீக நிலையிலே இருக்கிறார்கள். ஆச்சாரியர்கள் எல்லாம் அப்படிப்பட்டவர்கள் தான். ஹரே கிருஷ்ணா. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினக. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். சோ ஆன்மீக குருவை எதுக்கு வந்து ஆன்மீக குருவை அணுக வேண்டும்? நமக்கு வந்து எல்லாமே தெரியாது. நமக்கு எல்லாத்துக்குமே வந்து சொல்யூஷன்ஸ் கிடைக்காது. ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தவுடன் அம்மா யார் அப்படின்னு அந்த குழந்தைக்கு சொல்ல வேண்டியது இல்லை. 1000 பசுக்களுக்கு நடுவே கன்று வந்து தன்னுடைய அம்மாவை வந்து தானா போய் சேர்ந்துரும், கண்டுபிடிச்சிடும். ஆனா ஒரு குழந்தைக்கு அப்பா யார் அப்படிங்கறத வந்து யார் சொல்லுவா? அம்மாதான் சொல்லுவாங்க. சோ குழந்தையினுடைய முதல் ஆசிரியர் யார் அப்படின்னா அம்மாதான். அந்த மாதிரிதான் 5 வயசு வரைக்கும் அம்மா வந்து அன்பை போதிப்பாள். ஃபர்ஸ்ட் டீச்சர் அவங்கதான். அடுத்து 15 வயசு வரைக்கும் அப்பா சொல்லி கொடுப்பார். அப்பா அடுத்த டீச்சர். இது செய், இது இப்படி செய், அது நல்லது, இப்படி பண்ணக்கூடாது, அதெல்லாம் சொல்லி கொடுப்பார். அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? அந்த குழந்தைய வந்து நம்ம ஸ்கூல்ல சேர்க்கிறோம். எதுக்காக? குருவிடம் கல்வி பயில வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. சோ குருவிடம் அதுக்கப்புறம் குரு கிட்ட ஒப்படைச்சிடறோம். அந்த குரு கிட்ட வந்து எப்படி கற்க வேண்டும் அப்படின்னா அடக்கத்தோடு கற்க வேண்டும். அவரிடம் அப்பெல்லாம் வந்து குருகுலம். சோ வந்து ராஜா பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு அந்தணனுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, 2 பேருமே ஒரே குரு கிட்டதான். அப்ப வந்து அந்த டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் கிடையாது. பணக்காரன், ஏழை, ராஜா வீட்டு பிள்ளை, ஏழை வீட்டு பிள்ளை, அப்படி அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு குரு. அவங்க அந்த என்ன வச்சு கொடுக்குறாங்களோ தட்சணையா, ஒரு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தாலும் சரிதான், வேற ஏதாவது கொடுத்தாலும் சரிதான். அதை வந்து அவங்க வந்து பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து குருவை வந்து காப்பது அப்படிங்கிறது மன்னருடைய கடமை. சோ அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. சோ அதனால குருவிடம் வந்து சரணடைய வேண்டும்.
அடக்கத்துடன் கேள்விகள் கேட்க வேண்டும். இவருக்கு எவ்வளவு தெரியும் அப்படின்னு ஒரு சேலஞ்சிங்கா வந்து கேள்விகள் கேட்கக்கூடாது. அவர்கிட்ட முழுக்க முழுக்க சரணடைஞ்சு இவர் வந்து நம்மளுக்கு நல்லதை மட்டுமே செய்வார் அப்படின்னு எண்ணத்துல அவர்கிட்ட தொண்டுகள் செய்து, அவருக்கு பணிவிடைகள் செய்து, அவர் மனம் குளிர வைத்து, அந்த மனம் குளிரும் போது அவர் வந்து நம்மளுக்கு எல்லா விதமான வித்தைகளையும் நமக்கு கற்றுக் கொடுப்பார். சோ அப்படி வந்து அவர்கள் வந்து தன்னுணர்வு அடைந்தவர்கள். அந்த குருமார்கள் எல்லாருமே வந்து தன்னுணர்வு அடைந்தவர்கள், கடவுளை வந்து கண்டவர்கள். சோ அந்த மாதிரி ஆத்மாக்கள், அந்த மாதிரி ஆத்மாக்கள் வந்து நமக்கு வந்து நம்மை வந்து நல்வழிப்படுத்த முடியும், நமக்கு வழி சொல்ல முடியும், நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல முடியும். சோ அப்படிப்பட்ட ஒரு குருவை வந்து நாம் சரணடைய வேண்டும். இந்த பிக்சர்ல நம்ம யார பார்க்கிறோம் அப்படின்னா பகவானும் பலதேவரும் தான் இருக்கிறாங்க. கிருஷ்ணர் பலதேவர் 2 பேருமே வந்து அவருடைய குருவாகிய சாந்திபலி முனிவரிடம் வந்து குருகுலத்துல வந்து கல்வி பயிலுற அந்த பிக்சர் தான் நம்ம இப்ப பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படிங்கிறது முக்கியமான சொல். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கர்மயோகா அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். தியாகங்கள் மட்டுமே ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம், ஆழ்நிலை வந்து எப்படி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒரு குருவிடம் சரணடைய வேண்டும். தத்வித்தி பிரணிபாதேன, குருவிடம் நம்ம வந்து ரொம்ப பணிவாக கேட்டு அவரிடம் சரணடைந்து பணிவிடைகள் செய்து அவர் வந்து மனம் குளிர வைத்து அவரிடம் வந்து நம்முடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிங்கிறது தான் தத்வித்தி பிரணிபாதேன அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்டாப் ஷேர் பண்ணிருங்க.